ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு பிரீஸி மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதம் ஆச்சு. இந்த வீடியோ ஃபுஜைராவில் இருக்கும்போது எடுத்தது. ஃபுஜைராவில் இருக்கும்போதுனா இப்போ எங்கே இருக்கீங்கன்னு கேட்பீங்க. இப்போது அபுதாபியில் இருக்கோம். அபுதாபி ஷிஃப்ட் ஆகி ஒரு 4-5 மாதம் ஆச்சு. சில பல காரணங்களால் என்னால் வீடியோ போட முடியல. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். நான் ஃபுஜைராவில் இருக்கும்போது எடுத்த வீடியோஸே சில வீடியோஸ் நான் இன்னும் அப்லோட் பண்ணலை. ஸோ இனிமேல் அந்த வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணுவேன். கொஞ்ச நாள் கழித்து இந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு அபுதாபியில் இருக்க வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நாங்கள் ஃபுஜைராவில் இருக்கும்போது கேம்பிங் பண்ணப்போ எடுத்த வீடியோ. ஓவர் நைட் பீச்சில் போயிட்டு டென்ட்டு போட்டு கேம்பிங் பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவலில் இருந்துச்சு. அதனால தான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய விஷயங்களை தேடி போவோம். எந்த ஒரு செலவும் அதிகமான செலவு இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸேஷன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணலாம். அதனால தான் நான் இந்த வீடியோவே கவர் பண்ணேன். அந்தளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த கேம்பிங். ஸோ உங்களுக்கு சான்ஸ் கிடச்சின்னா லைஃப்பில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி நீங்கள் பீச்சில் போயிட்டு ஓவர் நைட் டென்ட்டு போட்டு தங்கி பாருங்கள். அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவலில் இருக்கும். இப்போ வாங்க அன்றைக்கி என்ன நடந்துச்சு, எப்படி இருந்துச்சு அந்த கேம்பிங்னு பார்க்கலாம். நாங்கள் ஒரு 8 மணிக்கு பீச்சுக்கு போயாச்சு. பார்பிக்யூ பண்ணுறதுக்காக சிக்கன்லாம் மேரினேட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுக்காக தான் இப்போது ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். சிக்கன் சப்பாத்திலாம் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ரித்விக் சாப்பிட்டுட்ருக்கான். கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த டைமில். இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்காக நான் எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ரித்விக் எவ்வளோ வளர்ந்துட்டான்னு. இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட 8 to 10 months இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்குறப்போ ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுது இப்போ இருக்க ரித்விக்கும் அப்போது இந்த வீடியோ எடுத்தப்போ இருந்த ரித்விக்கும். ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் வச்சுருக்கேன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, ஓகே, இனிமேல் கண்டினியூ பண்ணலாம். நைட் அங்கே போய் ஸ்டே பண்ணும்போது அந்தளவுக்கு சுற்றி இருக்கிறவங்க யாரும் தெரியல பெருசாக. கொஞ்சம் டென்ட்ஸ் பக்கத்தில் நிறைய பேர் டென்ட் போட்டிருக்க மாதிரி தெரிஞ்சுது. பட் யார் எங்கே இருக்கா அதெல்லாம் தெரியல. நிறைய லைட்ஸு டென்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சுது. மார்னிங் எழுந்திரிச்சு பார்க்குறப்போ தான் தெரிஞ்சுது நிறைய பேர் அங்கே கேம்பிங் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கும்போது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரித்விக் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான். நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, ஓடிட்டே இருக்கீங்க, கொஞ்சமாவது நிம்மதி வேணும், ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு நைட்டு ஃபுல்லாக கடல் அலையோட சவுண்டு, காலையில் எந்திரிச்சோன்னா அந்த சூரியன் உதிக்கிறத பார்க்கும்போது அந்த கடல் அந்த சத்தத்துக்கும் லைஃப்பில் இனிமேல் வேறு எதுவுமே வேணாம், போதும்டா சாமி இதுவே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி கேம்பிங். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா லைஃப்பில் ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் எந்திரிச்சோன்னா சுற்றி பார்த்தா நிறைய பேர் டென்ட் போட்டிருந்தாங்க. முக்கியமாக 1 வயசு 2 வயசு குழந்தைய வச்சுட்டுலாம் கேம்பிங் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து அல் அக்வா பீச்சுன்னு இதோட பேர். ஃபுஜைரா பக்கத்தில், khorfakkan பக்கத்தில் இருக்குது. கேம்பிங் பண்ணுறதுக்குன்னே ஒரு பர்டிகுலராக இந்த ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சுற்றி மலை, அதுக்கப்புறம் பக்கத்தில் கடல், நடுவில் ஒரு ஸ்பேஸ். அதுவும் இந்த மலை தான் ரொம்ப அழகாக இருந்தது. மோஸ்ட்டாக நம்ம கடலும் மலையும் ஒரே இடத்துல இருந்து அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா. இந்த மாதிரி இருக்கிறது இன்னுமே கொஞ்சம் அழகாக இருந்தது.
இதெல்லாம் பக்கத்தில் டென்ட்டு போட்டிருந்தவங்க. அதுக்கப்புறம் மார்னிங் டீ போட ஆரம்பிச்சாச்சு. இஞ்சி, ஏலக்காய், டீத்தூள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ போட்டு மில்க் பவுடர் எடுத்துகிட்டு வந்துட்டு இல்லை, நல்லாவே சூரியன் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. கண்ணு கூசுது, ஆனால் சூப்பராக இருக்குது. இப்போ தான் அந்த குளிருக்கும் சூரியன் வர்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நைட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ரொம்ப குளிராக இருந்தது. புதுசாக வெளியில் வந்து அதுவும் டென்ட்டில் தூங்குறது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஆனால் காலையில் எழுந்திரிச்சோன்னா சான்ஸே இல்லை. இந்த காலையிலைக்காகவாவது நைட்டு கஷ்டப்பட்டு தூங்கலான்னு நினைக்கிறேன். அதோட முக்கியமாக என்னென்னா, லைட்டு ஃபுல்லாக வெளிச்சமாக, நம்ம வீட்டில் வெளிச்சமாக நல்லா பிரைட்டாக இருக்கும். அந்த இடத்துல தான் சமைச்சு பழக்கம். இங்கே வெறும் அந்த டார்ச் லைட் மாதிரி வச்சு அதில் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்தது. மற்றபடி ஓகே, எல்லாமே நல்லாயிருக்கு. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, காமிக்கிறேன். சரிதா? இந்த நெருப்பு வச்சு சோறே ஆக்கிடலாம் போல், அந்தளவுக்கு சூப்பராக ஃபாஸ்ட்டாக இருந்தது. மில்க் பவுடர் போட்டு டீ குடிக்க ஆரம்பிச்சாச்சு. ரித்துக்குட்டி வெளியில வா, அப்பா வெளியில இருக்க. அம்மா இங்கே தான் இருக்கேன், வா. ஜிப்பை திறந்துட்டு வா, வெளியில வா. ரித்விக்கு மண் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. பின்னாடி போய் பார்த்தா பிரேக்ஃபாஸ்ட் டைம். பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு அழகாக தெரிஞ்சிச்சுன்னு தெரியல வீடியோவில், ஆனால் நேரில் பார்க்குறப்போ செம்ம ஒரு சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. ஃபுல்லாக இந்த பீச்சு நைட்டு தூங்கிட்டு காலைல எஞ்சி பார்க்குறப்போ அந்த மாதிரி ஒரு வியூ நான் பார்த்ததே கிடையாது. த மோஸ்ட் ரிலாக்ஸிங் பிளேஸ்ன்னு உலகத்தில் சில விஷயங்கள் இருக்கும், ஆனால் நான் அதை ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன். அந்த அளவுக்கு ரிலாக்ஸிங்காக இருந்தது. என் ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டே இருப்பாங்க கேம்பிங் போகணுன்னு. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயம். இவனை வச்சுட்டு, ரித்விக்கை வச்சுட்டு எந்த அளவுக்கு நம்மளால் சமாளிக்க முடியும் ஓவர் நைட் ஒரு இடத்துல போய் ஸ்டே பண்ணுறது, அதுவும் இந்த மாதிரி பீச்சில் டென்ட் போட்டு அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். இங்கே வந்து பார்த்தோன்னே தான் தெரியுது, 1 வயசு குழந்த 2 வயசு குழந்தெல்லாம் வச்சுட்டு கேம்பிங் போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு ரிலாக்ஸ்டாக அவங்க ஃபீல் பண்ணால் அந்தளவுக்கு குழந்தைங்கள வச்சுட்டு கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணுவாங்க அப்படின்றது இப்போ தான் புரியுது. இவ்வளோ நாள் ரொம்பவே மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு ரொம்பவே புலம்பிகிட்டு இருந்தாங்க என் ஹஸ்பண்ட். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். எந்தளவுக்கு எடிட் பண்ணி என்னால் போட கை வலிக்குது, எடிட் பண்ணி போட முடியும்னு தெரியல. நான் முடிஞ்சளவு ரொம்பவே அழகாக அந்த கடலை காமிக்கிற மாதிரி எடிட் பண்ணி உங்களுக்கு நான் இந்த வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை. பாய். ஒரு வழியாக சூப்பராக கேம்பிங்கை முடிச்சாச்சு.
கண்டிப்பாக லைஃப்பில் உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவையாவது கேம்பிங் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி கேம்பிங் பண்ணணுன்னு நினைப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். மறுபடியும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.